Lavitricks. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் வீடியோ, கூட்டு பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. இங்கே வந்து இல்லாத பெட்ஸே இல்லை. ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குது, வாத்து இருக்குது, அண்டு டாக் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏகப்பட்ட பெட்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளேஸ் வந்திருக்கேன். ஸோ இந்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னா, திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் தள்ளி நாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்குது. ஸோ வர வழியெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வில்லேஜ் மாதிரி தான். ஃபுல்லாக வந்து க்ரீனிஷு, இந்த சைடும் வயல், 2 சைடும் வயல், நடுவில் வந்து ஒரு ரோடு. அண்ட் இங்கே வந்து ஒரு காட்டுக்கு நடுவில் வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஏகப்பட்ட பெட் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே வந்து போய் பார்க்கலாம். ஸோ நம்ம கூட வந்து சாலமன் ப்ரோ இருக்கார். ஸோ அவர் கூட தான் சேர்ந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இது மாதிரி நிறைய ஃபார்ம் வீடியோஸும் வந்து இதுக்கப்புறம் வந்து போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து சாலமன். நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எஸ்வி ஃபார்ம் திருவண்ணாமலையில் இருக்கு. நம்ம ஃபார்மோட இடம் எங்க கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை டு விழுப்புரம் போகிற ரூட்ல ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து நாடகானந்த இடத்துல இருந்து உள்ள வந்து 2 கிலோமீட்டர் கெங்கப்பட்டுன்ற ஊர்ல தான் நம்ம பண்ண இருக்கு. இப்போ நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிரீடை வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா நிக்கோபாரி, அதுக்கப்புறம் சிறுவிடை, அதுக்கப்புறம் வான்கோழி, அதுக்கப்புறம் வாத்து. இது 4 தான் வந்து மேஜராக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நார்மலா இப்போ பண்றாங்க ப்ரோ, ஒரு இதை மட்டும் மெயினா வச்சு ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ நீங்க வந்து அதுக்கும் அதுக்கு என்ன டிஃபரன்ஸ் ப்ரோ? ஆக்சுவலா வந்து டிஃபரன்ஸ் தாண்டி என்னென்ன உங்களுக்கு வந்து அட்வான்டேஜா இருக்கு? ஓகே, இப்போ வந்து ஒரு பிரீடை மட்டும் செலக்ட் பண்ணி வளர்க்கும் போது இப்போ வந்து மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டைம்ல வந்து ஒவ்வொரு கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமா வந்து நம்ம பிரீடை வந்து எதிர்பார்ப்பாங்க. இப்போ நம்ம எல்லாமே வளர்க்கும் போது ஒவ்வொரு பிரீடும் வந்து ஒவ்வொரு நேரத்துல வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும்ன்ற மாதிரி ஒவ்வொரு பிரீடும், அதாவது எல்லாமே வந்து ஒருத்தர் இப்போ நம்ம பண்ணைக்கு வந்துட்டாருன்னு சொன்னா அவரால் நம்ம எல்லாமே வந்து கொடுத்துட முடியும். வாத்துல இருந்து கோழில இருந்து வான்கோழி எல்லாமே வந்து நம்மளால கொடுக்குற முடியும். ஸோ அதனால தான் வந்து இது மாதிரி வளர்க்கும் போது யாருக்குமே வந்து நஷ்டன்றது ஒன்று வராது. ஸோ இது வந்து நம்ம தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணி வளர்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தாலும் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு கஸ்டமர் உள்ள வராருன்னா அவருக்கு எல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து வாங்கிட்டு போயிடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்குமே ஈஸியா இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு 4 பிரீடை வந்து கஸ்டமர் சைட்ல வந்து என்னென்னலாம் வந்து எதிர்பார்க்குறாங்க நம்ம கிட்ட, ஸோ அது மாதிரி பார்த்து நம்ம வளர்க்குறோம். ஆக்சுவலி ஒரு 3 வருஷம் வந்து நம்ம பார்த்து எதுலாம் வந்து டிமாண்டா இருக்கு, எதுலாம் வளர்த்தா வந்து ஒரு மார்க்கெட் வந்து ஈஸியா இருக்குன்றதை நம்ம பார்த்து தான் நம்ம இந்த 4 பேர் வந்து செலக்ட் பண்ணிருக்கோம். இப்போ நம்மளோட மொத்த ஏரியா எப்படி ஃபார்மோட ஏரியா? இடமா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் இடங்க இது. இப்போ நம்ம ஷெட்டோட சைஸ் பாத்தீங்கன்னா 21க்கு 100ன்னு ஒரு சைஸும் 21க்கு 50ன்னு 2 ஷெட்டும் வந்து நம்ம கோழிகளுக்கு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 பார்ட்டிஷன் இருக்கு தனித்தனியா மெயின்டைன் பண்றதுக்காக. மேய்ச்சல் நிலம் பாத்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் இருக்கு, அது மேலேயே இருக்கு. இப்ப இந்த இடம் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா வந்து கோழிகளுக்கு மட்டுமே இந்த இடம் வந்து ஒதுக்கி இருக்கு. இப்ப நம்ம பண்ணையில வந்து மெயினா என்ன பிரீட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிக்கோபாரி. ஆக்சுவலா வந்து இது வந்து நாட்டுக்கோழில வந்து அதிகமா முட்டையிடுற ஒரு கோழினா இது. இதனுடைய பூர்வீகம் பாத்தீங்கன்னா அந்தமான வந்து பூர்வீகமா கொண்டது. இது வந்து இயர்லி எக், அதாவது இப்போ சிறுவடை எல்லாம் வளர்க்கும் போது முட்டையோட வந்து வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஈல்டு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இந்த கோழியை நம்ம வளர்க்கும் போது ஒரு 160ல இருந்து 170 முட்டை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் ஒரே டைம்ல ஒரு வருஷத்துக்கு. அதாவது ஒரு வருஷத்துல வந்து முட்டையோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். நம்ம பியூர் பிரீடை பொறுத்த வரைக்கும் இதுவும் பியூர் பிரீடு தான். இது அந்தமானோட பியூர் பிரீடு. நம்ம நாட்டுல சிறுவடை இருக்கு இல்லையா, சித்துக்கோழி, அதை கம்பேர் பண்ணும்போது இதோடைய முட்டையிடுற கெப்பாசிட்டி வந்து இந்த கோழிங்களுக்கு அதிகம். கமர்ஷியலா நீங்க முட்டை தேவைக்காக பண்ணும் போது பெஸ்டான பிரீடா இருக்கும் இந்த நிக்கோபாரி. சோ அதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கோழி வந்து பாத்தீங்கன்னா நிக்கோபாரி. இதுதான் நம்ம சொல்லியிருந்தேன். முழுக்க முட்டையோட தேவைக்காக இந்த கோழியை வந்து வளர்க்கலாம். நாட்டு கோழியாவும் இருக்கணும், சேம் டைம் வந்து அதிக முட்டையும் நமக்கு கிடைக்கணும்னா இந்த பிரீட் வந்து பெஸ்ட் பிரீடா இருக்கும். கைராலின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்கும். இதுவும் அதுவும் ஒன்னான்ற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கைராலி வேற இது வேற. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு 11 பிரீடோட கிராஸா வந்து கைராலி. அது வந்து கேரளா வந்து பூர்வீகமா கொண்டது. அங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில வந்து அது வந்து உருவாக்கி இருக்காங்க. ஆனா இது வந்து அப்படி கிடையாது. இது பூர்வீகமான கோழி. இது அந்தமான பூர்வீகமா கொண்டது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம சைட்ல வந்து எல்லாமே வந்து ஆக்சுவலா 3 கலர்ல வந்து நிக்கோபார் இருக்கு. பிளாக்ல வருது, ஒயிட்ல வருது, பிரவுன்ல வருது. நம்ம சைட்ல ஃபுல்லாவே வந்து பிளாக் தான் வந்து வந்துட்டு இருக்கு. சோ இது வந்து நீங்க முட்டை தேவை அதிகமா உங்க இடத்துல தேவையா இருக்கு அப்படின்னா இந்த கோழி வந்து
தாராளமா வாங்கி வளர்க்கலாம். இப்போ இதோட முட்டைலாம் எதுக்கு ப்ரோ நார்மலா இந்த மாதிரி இது யூஸ் பண்றாங்களா இல்ல என்ன மாதிரி? இது வந்து இப்போ ஒரு சில சென்னை மாதிரியான பெருநகர்லாம் பாத்தீங்கன்னா முட்டையோட தேவை வந்து அதிகமா இருக்கும். ஆனா ஒரிஜினலாவே இருக்கணும். அது பாத்தீங்கன்னா அந்த கிராஸ் கோடிங் முட்டை வந்து ஈஸியா வந்து கிடைச்சிடும் 10 ரூபா 15 ரூபாய்க்கு. ஆனா ஒரிஜினல் கிடைக்காது. ஸோ அப்படின்றப்போ இந்த முட்டையை வந்து நீங்க கேஜிலையும் வளர்க்கலாம், மொட்டை மாடலையும் இந்த கோழி வளர்க்கலாம். சரிங்களா, அந்த அளவுக்கு ஈஸியா மெயின்டெனன்ஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த கோழி நம்ம வந்து செலக்ட் பண்ணி வளர்த்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு டைம் 6 டே ஓல்டு மந்த் ஓல்டு அது வந்து ரெகுலரா எது கொடுத்துட்டு இருக்கோம். அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் வந்து நம்ம பண்ணையில வந்து கிடைச்சிட்டே இருக்கோம். இப்போ வந்து நம்ம நிக்கோபாரி கோழியை பத்தி பார்த்தோம். அடுத்ததான் நம்ம பண்ணையில முக்கியமானது பாத்தீங்கன்னா வான்கோழி. ஸோ அதை பத்தி பார்க்கலாம். இப்போ எத்தனை வச்சிருக்கீங்க? இப்போ வான்கோழி பொறுத்த வரைக்கும் 100 கோழி இருக்கு. பெருசு சின்னது சேர்ந்து கலந்த மாதிரி ஒரு 100 கோழி இருக்குங்க. இப்போ அதுதான் வந்து நம்ம அடுத்த பேட்சுக்கு வச்சுட்டு இருக்கோம். இப்போ இதுல இருந்து வர்ற முட்டை சிக்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கொடுக்கலான்னு ஒரு பிளான் இருக்கு. அது போக ஒரு 10 பேரண்ட் இருக்கு உள்ள. ஸோ அதுல இருந்து ரெகுலரா 1-2 முட்டை வந்து கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ வளர்ந்துட்டு இருக்க கோழிகளை வந்து நம்ம பேச ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெகுலரா நம்ம கிட்ட சிக்ஸ் வந்து கிடைக்கும். வான்கோழி பொறுத்த வரைக்கும் நம்ம வாத்து சொன்ன மாதிரி இதுவுமே வந்து அதிகமான தீவனம் வந்து எடுத்துக்கும். நீங்க மேய்ச்சல்ல வளர்க்கும் போது இந்த புல் பூண்டுகளை சாப்பிட்டு வந்து ஈஸியா வளர்த்துற முடியும். இது மெயினான சீசன் எதுன்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தான் வந்து மெயினான சீசனா இருக்கு. கிறிஸ்மஸ் அந்த டைம்ல வந்து லார்ஜ் நம்பர்ல வந்து நம்ம எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதுமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணை புதுசா வளர்க்குறவங்க வந்து 1ல இருந்து ஒரு 5-10 கோழி வந்து வளர்க்குறாங்க. ஸோ இது மேஜா எதுக்கு வளர்க்குறாங்கன்னு சொன்னா இது வளர்த்தீங்கன்னா பாம்பு வராதுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த சவுண்டோட வைப்ரேஷன்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சி போட்டு வராது. ஸோ அதனால வந்து இந்த கோழிகளுமே வந்து எல்லாருமே வந்து மற்ற கோழிகளும் வந்து சேல் ஆகுது. ஸோ அதனால இந்த கோழி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பிரீடு தான் வளர்த்தோம், வான்கோழி. ஸோ அதனால எப்பயுமே வந்து வான்கோழி கிட்ட பத்தி கேட்கும் போது நம்மகிட்ட ஆர்டர் இருக்கும் வான்கோழி நம்ம ஃபார்ம்ல. ஸோ அதனால இந்த பிரீடும் வந்து நம்ம கண்டினியூஸா வளர்த்துட்டு இருக்கோம். எல்லா சீசன்லயும் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வான்கோழி பொதுவாக ஒரு சீசன்ற மாதிரி மார்க்கெட்டை வந்து பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம அப்படி இல்லாம எல்லா டைம்லயும் நம்ம எப்ப கேட்டாலும் நம்மகிட்ட வான்கோழி கிடைக்கும். இது மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா எவ்வளவு தீவனம் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெயிட் வரும்போது இது வந்து 8 கிலோ 10 கிலோ வரைக்கும் வரும் சேவல்லாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியில தீவனம் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து ஒரு 6 மாசத்துல வந்து வெயிட் கெயின் ஆயிடும். நம்ம மார்க்கெட்டை வந்து ஈஸியா பண்ணிட முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையில வந்து பெரிய ஷெட்டு, அதாவது இன்னொரு ஷெட்டுக்கு நம்ம வந்திருக்கோம்ப்பா. இந்த ஷெட்ல தான் பாத்தீங்கன்னா சிறுவிடை இருக்கு. சிறுவிடை பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன வளர்க்குறோம் எப்படிலாம் வளர்க்குறோன்றத உள்ள நம்ம போய் காட்டுறேன். ஸோ வாங்க. ஓகே, இப்ப நம்ம பெரிய ஷெட்டு பார்த்தோம். நம்ம அதாவது நிக்கோபாரியும் வான்கோழியும் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 50 ஷெட்ல 30 பார்ட்டிஷன்ல பாத்தீங்கன்னா வந்து சிறுவிடை பேரண்ட் இருக்கு. ஸோ அதுக்கான செட்டப் தான் இது. இது சுத்தி பாத்தீங்கன்னா நம்ம ஃபென்சிங் எல்லாம் அமைச்சிருக்கோம். ஏன்னா சிறுவிடையை பொறுத்த வரைக்கும் அடுத்து ரொம்ப தூரம் வரைக்கும் போயிட்டு வரும். ஸோ இதனால மற்ற பயிர் வைக்கிற இடத்துல வந்து பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம இடத்துல வந்து மேய்துன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது போக வந்து ஏதாவது பிடிக்கும், இந்த சைட்லாம் வந்து கீரிலாம் அதிகம், பூனைங்க அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு. ஸோ அதனால வந்து 8 அடி ஃபென்ஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது தாண்டி பெருசா போறது இல்லை. ஸோ இது உள்ளே இருக்கு. இப்போ இவங்களோட ஃபுட் அது மெயின்டெனன்ஸ் எப்படி? இது ஃபுல்லா மேய் ஊத்துறீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மேய்ச்சல் இருக்கு, இருந்தாலும் எல்லாமே கிடைச்சிடாது கோழிங்களுக்கு பொறுத்த வரைக்கும். கோழிங்களுக்கு நம்ம கொடுத்துதான் ஆகும். இப்ப நம்ம வந்து எல்லா சீசன்லயுமே வந்து இங்க பக்கத்துல லோக்கல்ல வர விவசாயிங்கிட்ட என்னென்ன தானியம் கிடைக்குதோ நம்ம வாங்கி வச்சுப்போம். நெல், மக்காச்சோளம், கம்பெல்லாம் நம்மளே ட்ரைட் பண்ணிடுவோம். ஸோ மற்ற விஷயங்கள்லாம் மட்டும் நம்ம வெளியில இருந்து வாங்கிடுவோம். அந்த சீசன்ல டைரக்டா விவசாயிங்கிட்டே நம்மளே வாங்கிடுவோம். எக் லேயிங்லாம் எப்படி? எக் லேயிங் வந்து 90 முட்டை வைக்கும் ப்ரோ. 80-90 தான். எக் லேயிங் கம்மி தான். ஆனா மற்ற கேரக்டர்ஸ்லாம் வந்து இது வந்து பெஸ்டா இருக்கும். அந்த நேட்டிவ் பிரீடுன்றப்போ நேட்டிவ் நாட்டு ரகம் எல்லாமே வந்து எப்பயுமே மார்க்கெட் இருக்குல்ல, நாட்டுன்ற வர எல்லாமே வந்து ஈல்டு கம்மியா இருக்கும். வேல்யூ வந்து அதிகமா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து நிக்கோபாரி, வான்கோழி, சிறுவிடை
வாத்து எல்லாமே பார்த்தோம். ஸோ எல்லாத்துக்குமே அவன ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம கிட்ட மெயினானு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தான். இப்போ வந்து வாரம் வந்து நான் 10 days ஒன்ஸ் சொல்லியிருந்தேன். இதில் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா சிறுடை, நிக்கோபாரி. இதோட டே ஓல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா நிக்கோபாரியை பொறுத்த வரைக்கும் நம்ம 65 பண்ணிட்டு இருக்கோம். டே ஓல்ட்னா ஒரு நாள் பொரிச்சது, பொரிச்ச ஒரு நாள் அந்த ஆக்சுவல் இருந்து வெளியே வந்த சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 65 ரூபான்னு பண்றோம். சிறுடையை பொறுத்த வரைக்கும் நம்ம 60 ரூபான்னு பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இது வந்து ஒரு நாள் சிக்ஸோட ரேட்டு. இதே ஒரு மாசம் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னா நிக்கோபாரி பார்த்தீங்கன்னா 130 ரூபானும், சிறுடை வந்து 120 ரூபானும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு ரேட்டு. அதே மாதிரி வான்கோழியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டே ஓல்டு அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 90 ரூபா வரைக்கும் 100 ரூபா வரைக்குமே ரேட் போயிட்டு இருக்கு. அதோட ரேட்டு மட்டும் நம்ம பிக்ஸடா சொல்ல முடியாது. ஏன்னா அது மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் மாறிட்டே இருக்கும். ஒரு டைம் டவுன்ல இருக்கும், ஒரு டைம் பீக்ல இருக்கும். ஸோ அதனால அது 100 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. குறையலாம் கூடலாம். இது வந்து இப்போதைக்கு ரேட்டை சொல்றேன். அதே மாதிரி வளர்ந்த வான்கோழி பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் 350 ரூபா. ஃபீமேல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபானும், மேல் வந்து 300 ரூபானும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவும் வந்து பிக்சடு கிடையாது, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனா சிறுடை நிக்கோபாரி வந்து கிட்டத்தட்ட இது வந்து பிக்சடா தான் இருக்கும். ரொம்ப ஏறாது இறங்காது. இது வந்து முன்ன பின்ன 60 ரூபா 55 60 என்றது மாறிட்டே இருக்கும். பெரிய அளவுல சேஞ்சஸ் எதிர்பார்க்க முடியாது இதோட ரேட்ல. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஆச்சிங் எக் சிறுடையில பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் 20 ரூபான்னு சொல்லிட்டு. நிக்கோபாரியில் நம்ம 25 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான எக்கா இருக்கும். நீங்க வீட்லயே ஆச் பண்ணிக்கலாம். சிக்ஸை வந்து நீங்களே இன்குபேட்டர்லயே சரி கோழிலே வச்சு நீங்க வந்து அடை வச்சு நீங்களே எடுத்துட முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயமும் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பேரண்ட் நம்ம சிறுடை எடுத்துக்கிட்டீங்கன்னா 400 450 அந்த ரேஞ்சில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நிக்கோபாரில 500 வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 450 500 அந்த ரேஞ்சில். ஸோ இது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி சேவல்லாம் பார்த்தீங்கன்னா 600 700 ரெண்டுமே நிக்கோபாரி சிறுடையை பொறுத்த வரைக்கும். வான்கோழி பொறுத்த வரைக்கும் பெரிய கோழி வந்து முன்னாடி சொன்ன மாதிரி கிலோலயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 300 அந்த மாதிரி. அது பாத்தீங்கன்னா சேவல்லாம் பாத்தீங்கன்னா 5 கிலோ 6 கிலோ வரும். 1500 ரூபாய் வரும்னு வச்சுக்கலாம் ஒரு கோழி சேவல்லாம். ஸோ அது மாதிரி ரேட்டு வரும். அதே மாதிரி வாத்து பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல பார்த்துருப்பீங்க. ஸோ அது பார்க்காதவங்க அந்த லிங்க்கும் கீழே இருக்கு, நீங்க அதையும் செக் பண்ணிக்கங்க. ஸோ இதுதான் பிரதர். இது வந்து ரேட்டு வந்து இப்போதைக்கு ரேட்டு. ஸோ மாறலாம் குறையலாம் கூடலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு புதுசா ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கிறாங்கன்னா உங்ககிட்ட வந்து எல்லாமே வந்து வாங்கிட்டு இப்போ கண்டிப்பா இப்போ நம்ம கிட்ட வந்து சிறுடை இருக்கு, நிக்கோபாரி, வான்கோழி, வாத்து. இதுல வந்து நம்ம என்ன ஸ்டேஜ்ல பெருசுல இருந்து சின்னது முட்டை எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எப்படி வளர்க்கணும் எல்லாமே நம்ம கைட் பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோம். உங்களுக்கு என்ன டிசீஸ் மேனேஜ்மெண்ட்ல என்னென்ன பிரச்சனை வந்தாலும் கைட் பண்ணுவோம். புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு எதுலாம் வளர்த்தா பெஸ்டா இருக்கும் எல்லாமே நம்ம கண்டினியூ பண்றோம். அது போக வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் அப்டேட் பண்றோன்றத நம்ம சேனல்லயும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த இது ஃபுல்லாவே வந்து கிட்டத்தட்ட அனிமல்ஸ் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ அதாவது மரம் நிறைய நட்டு வச்சிருக்கீங்க. அது என்ன காரணம் ப்ரோ? பொதுவாக வந்து கோழிங்க நீங்க எந்த கோழி வேணா வளங்க, அதுக்கு வந்து மேய்ச்சல் இடம் வந்து ஃப்ரீயா வந்து போயிட்டு வர்றதுக்கு வந்து இடம் வந்து கண்டிப்பா விடணும். நீங்க ஷெட்டுக்கு எவ்வளவு வந்து மெயினா முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ மேய்ச்சலுக்கும் வந்து கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப இந்த இடம் பாத்தீங்கன்னா தாராளமா இதுல வந்து 100ல இருந்து 150 கோழி வளர்க்கலாம். தாராளமா சொல்றேன், அதுக்கு மேல வளர்க்கறது உங்க இஷ்டம். நான் சொல்றது நல்லா ஃப்ரீயா அதுக்கு தேவையான இடம் வந்து தாராளமா வளர்க்கலாம். இதுல இப்ப பாத்தீங்கன்னா அது கூட வந்து நம்ம பழ மரங்கள்லாம் நம்ம நட்டு வச்சிருக்கோம். கொய்யா இருக்கு, மா இருக்கு, எலுமிச்சை இருக்கு, சப்போட்டா இருக்கு, அது தேக்கு கூட இடையில நம்ம வச்சிருக்கோம். ஆமா, இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து நமக்கு ஈல்டு கிடைக்கும், இதுல இருந்து பழமா ஏதாவது விஷயம் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். பிளஸ் வந்து கோழிங்களுக்கு வந்து தங்கறதுக்கு நிழலும் கிடைச்சிருக்கும், 2-in-1ன்ற மாதிரி. சோ அதனால வந்து மரம் நிழல் வந்து எப்பயுமே ஷெட்டு திறந்த உடனே பாத்தீங்கன்னா நிழல தான் வந்து கோழிங்க அப்படியே நைட்ல தான் உள்ள போகும், அது போஸ்ட் பண்ணாதான் உள்ள போகும். சோ அந்த அளவுக்கு வந்து வெளியில தான் இருக்க விரும்பும். சோ அதனால கோழிங்க இருக்கிற இடம் வந்து நிழல் ரொம்ப அவசியம். அது கூடவே நமக்கு தேவையானதை நம்ம பயிர் பண்ணியிருக்கோம். ஸோ கைஸ், வீடியோ எனக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோன்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பெட்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்ததே கிடையாது. அதுவும் இந்த ஃபார்மு வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மு. ஒரே ஃபார்மில் ஏகப்பட்ட பெட்ஸு அண்டு பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபுல்லாகவே வந்து பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பெட்ஸும் சரி பிளான்ட்ஸும் சரி நிறைய வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி எல்லாமே வந்து ப்ரோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஸோ இது ஒரு ஒரு புது முயற்சினே சொல்லலாம். இந்த மாதிரி வந்து நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி இன்டெகிரேட்டட் ஃபார்ம்ஸ்லாம் வந்து போகிறது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி நிறைய இன்டெகிரேட்டட் ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது. அங்கேயும் வந்து நான் போய் உங்களுக்கு அவங்களாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வேணும் நம்ம சேனலில் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில்